பறவைகளுக்கு அன்பு காட்டின 3 பேர். இங்க ஒருத்தர் பீச்ல சன் பாத் எடுத்துட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல ஒரு பறவை வந்து அந்த சாப்பாடை சாப்பிடும். திடீர்னு அந்த பறவை புடிச்சு பறவை 65 பண்ணலான்னு தான் அங்க இருக்கிற ஜனங்க எல்லாம் நினைச்சாங்க. ஆனா பறவை பார்க்க கியூட்டா இருந்ததுனால அதை பறக்கவே விட்டுறாங்க. நம்பர் 2, ஒரு சின்ன பறவை தண்ணிக்குள்ள விழுந்துடுது. அந்த நேரத்துல ஒருத்தர் நீச்சல் அடிச்சு அந்த பறவையை கஷ்டப்பட்டு காப்பாத்துறாரு. கடைசியில அந்த பறவை முழுசா நெளிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா பறக்க ஆரம்பிக்குது. நம்பர் 3, இங்க ஒரு சிட்டுக்குருவி தண்ணி இல்லாம மயங்கி கிடக்குது. இதை காப்பாத்த ஒருத்தர் மூடியில தண்ணி வைக்கிறாரு. கடைசியில கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு அந்த பறவை பறக்க ஆரம்பிக்குது.